ஹலோ மக்களே, வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னென்ன ஃப்ரூட்ஸ் வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிள் 1 2 3 4 5 ஆப்பிள். அதுக்கப்புறம் பொமிகிரானட் இருக்குது மக்களே. பொமிகிரானட் வந்து ஆல்ரெடி இங்கே குடிச்சது வேறு ஒன்று இருக்குது. இது வந்து மார்னிங் தயிர் சாதத்துக்கு போட்டது. அதுக்கப்புறம் பேலன்ஸ் ஒரு 3 இருக்குது. அப்புறம் கிரேப் ஜூஸ் இப்போ தான் குடிச்ச மக்களே. இது பாருங்கள், இது என்னென்னு. இது வந்து ரோஸ் மில்க் போடுற எசன்ஸ். சூப்பராக இருக்கும். ஒரு நாள் நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா பால் பாக்கெட். அவ்வளோதான் மக்களே. கீரை வந்து மாவு இருக்குது. உங்களுக்கு ஒரு நாள் ஃபுல்லாக சேர்த்து காட்டுறேன். என்னென்ன எங்கள் ஃப்ரிட்ஜு டூரை ஆக்சுவலாக ஒன்றும் இருக்காது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஐஸ் வாட்டர் போட்டு வச்சுக்கோங்க. கீரை ஃபுல்லாக வந்து கீரை இங்கே வாழைப்பழம் இருக்குது ஒன்று. அப்புறம் இது இருக்குது கேப்சிகம், கேரட். அவ்வளோதான். நான் இன்னொரு நாள் உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன். அவ்வளோதான் மக்களே. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டாட்டா.